ஹலோ வியூவர்ஸ், மிராக்கிள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது உங்கள் மிராக்கிள் டிவி, எவ்ரிதிங் இஸ் பாசிபிள். நாம பார்த்துட்டு இருக்க இந்த நிகழ்ச்சி அன்னோன் ஃபேக்ட்ஸ். இந்த அன்னோன் ஃபேக்ட்ஸ்ல சமீபத்தில் நடந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தின ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போறோம். தொடரும் மர்மம் என்னென்ன, அடுத்தடுத்து நிகழ்ந்தது என்ன அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆழ்கடல்ல டைட்டானிக் கப்பலை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் டைட்டானிக் படம் நிறைய பேர் நம்மள பார்த்துருப்போம். இந்த டைட்டானிக் கப்பலை பார்வையிட சென்ற 5 கோடீஸ்வரர்கள் இறந்து போனது சில பேருக்கு பயங்கர அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். டைட்டானிக் கப்பல் பாதுகாப்பானதுன்னு சொல்லி தான் பயணத்துக்கு விட்டாங்க. ஆனா 112 வருஷத்துக்கு முன்னாடி கடல்ல மூழ்கி போச்சு. இப்படி மறுபடியும் அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எல்லா வகையில பார்த்தாலும் சொல்லப்பட்ட லேட்டஸ்ட் டெக்னாலஜி, எல்லா ஃபெசிலிட்டிஸும் அந்த கப்பல்ல இருந்தது. ஆனாலும் கூட அந்த டைட்டானிக் கப்பல் கடலுக்குள்ள மூழ்கி பஸ்மமாவே போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுல பயணம் செஞ்ச 5 கோடீஸ்வரர்களும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டுச்சு. 96 மணி நேரம் கடலுக்குள்ள இருக்க முடியும் அப்படிங்கிற பாதுகாப்பெல்லாம் இருக்கக்கூடிய அந்த கப்பல் நொடியில கைமீறி எல்லாமே முடிச்சு போயிடுச்சு. தொடரும் மர்மத்துக்கு காரணம் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த 5 பேரும் என்ன ஆச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவா டைட்டானிக் கப்பலை முழுசா கடலுக்குள்ள முழுகிறதுக்கு குறைஞ்சது 3 நாளாவது எடுத்துக்கிச்சு. அதுல பயணம் செஞ்ச 1000க்கும் மேற்பட்ட பணக்காரர்கள் இறந்து போனாங்க. ஆனா டைட்டான் அப்படிங்கிற நீர்மூழ்கி கப்பல், கடலுக்குள்ள போற நீர்மூழ்கி கப்பல் பஸ்மமாக ஒரு நொடிக்கும் குறைவான நேரத்துல அது வெடிச்சு போச்சு. அதுல பயணம் செஞ்ச 5 பணக்காரர்கள் இறந்தே போயிட்டாங்க. ஒரிஜினல் டைட்டானிக் கப்பல் 2ஆ உடைஞ்சது பல பேருக்கு தெரியவே தெரியாது. மொத்தமா ஐஸ் பாறையில மோதி மூழ்கி போச்சு அப்படின்னு தான் பல பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த கப்பல்ல பயணம் செஞ்சவங்க 3000க்கும் மேல இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப அட்லாண்டிக் ஓஷன்ல கப்பல் போனபோது 50 அடி உயரத்துல ஒரு ஐஸ் பீஸ் தென்பட்டுச்சு. இதெல்லாம் ரொம்ப சாதாரணம் தானே அப்படின்னு நினைச்சிட்டு கப்பல் மாலுமிகளும் அதை விட்டுட்டாங்க. அப்ப இருக்கிற அந்த ஆபத்து புரியாம கொஞ்ச நேரத்துல புரிஞ்சுது எல்லாமே கைமீறி போயிடுச்சுன்னு. அதாவது கண்ணுக்கு தெரிஞ்ச அந்த ஐஸ் பீஸ் வெறும் ஐஸ் பீஸ் மட்டும் கிடையாது, நிலத்தடியில இருந்த ஒரு மிகப்பெரிய ஐஸ் மலைன்னு. கிட்டத்தட்ட 10 மடங்கு அதை விட அதிகமான உயரத்துக்கு கடலுக்கு கீழ் பகுதியில இருந்திருக்கு. அதாவது சுமார் 500 அடி கடல் மட்டத்துக்கு கீழே இருந்திருக்கு. அதுல மோதிதான் டைட்டானிக் கப்பல் கொஞ்சம் கொஞ்சமா மூழ்கி போச்சு. இப்போ அது தொடர்ந்து இருக்கிற மர்மத்துக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். அதிகப்படியான இருட்டு முக்கிய காரணமா சொல்லப்பட்டுச்சு. சூரிய வெளிச்சமே இல்லாத ஆழ்கடல் பகுதியில இருக்கிறதும் இன்னொரு காரணம். கடலுக்கு அடியில 4 கிலோமீட்டர் அழுத்தத்துல இருக்கு. அது மட்டும் இல்ல, அடுத்தது என்னதான் நடந்தது அப்படின்னு பார்த்தா அதிகப்படியான அழுத்தம் இன்னொரு காரணமா இருந்தது. அந்த இடத்துக்கு மனுஷன் போனா நொடியில பஸ்மம் ஆகிடுவான். நொடி கூட இல்லைங்க, அதுக்கும் குறைவான மில்லி செகண்ட்ல பஸ்மம் ஆயிடுவான். டைட்டானிக் கப்பல் மூழ்கி போய் அதை கண்டுபிடிக்க நமக்கு 70 வருஷத்துக்கு மேல ஆச்சு அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்ப டைட்டானிக் நீர்மூழ்கி கப்பல் கடலுக்கு அடியில சிக்னல் கட் ஆன உடனே அமெரிக்கா, பிரான்ஸ், கனடா, யூகேன்னு பல நாடுகளை சேர்ந்தவங்கள பரபரப்பா தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நீர்மூழ்கி கப்பல் பயணத்தை தொடங்கின 2 மணி நேரத்துக்கும் குறைவான நேரத்துல தான் தன்னோட சிக்னலை இழந்துச்சு. அதுல பயணம் செஞ்சவங்க கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் கட்டணமா வசூலிச்சாங்க. அதை உற்பத்தி செஞ்ச நிறுவனத்துக்கு மட்டும்தான் தெரியும். என்ன உண்மை அப்படின்னா, அந்த கப்பல் அதிக அழுத்தத்தை தாங்காது அப்படிங்கிறது. சிக்னல் கட்டான உடனே தேடுதல்ல ஈடுபட்டாங்க. 26,000 சதுரடி கிலோமீட்டர்ல தேடுறதுனா என்ன சாதாரண விஷயமா? ஆக்சிஜன் 96 மணி நேரம் மட்டும்தான் நிற்கும் அப்படிங்கிற நெருக்கடி. அதுக்குள்ள உயிரோட இருக்கவங்க எல்லாம் கண்டுபிடிச்சு மீட் ஆகணும். எல்லாரும் பரபரப்பா தேட ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையில ஒரு சத்தம் மட்டும்தான் சிக்னலா கிடைச்சது. அந்த தேடுதல்ல அதனுடைய உதிரி பாகங்கள் கடலுக்கு அடியில கிடைச்சது. ஆய்வு செஞ்ச அமெரிக்க வீரர்கள் உடனே சொல்லிட்டாங்க, இது அந்த நீர்மூழ்கி கப்பலுடைய உதிரி பாகங்கள் தான் அப்படின்னு. அந்த சப்தம் அந்த கப்பல் வெடிச்சு போனப்போ ஏற்பட்ட சப்தமா கூட இருக்கலாம். அதாவது நீர்மூழ்கி கப்பல் கொஞ்சம் கொஞ்சமாலாம் செயல் இழக்கலைங்க. அதிக அழுத்தம் காரணமா ஒரே நொடியில வெடிச்சு செதறிடுச்சு. அந்த சத்தமும் அதுல இருந்து கிடைச்ச உதிரபாகமும் தான் அந்த சிக்னல். இதன் காரணமா தான் அவங்க உடல் கூட கிடைக்காது அப்படிங்கிற அதிர்ச்சி தகவல் பரவுச்சு. நீங்க ஜேம்ஸ் கேமரூன் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது டைட்டானிக் படத்தை எடுத்த டைரக்டரை பத்தி தான் நம்ம இப்ப பேசிட்டு இருக்கோம். இவரு கனடாவை சேர்ந்த ஒரு திரைப்பட இயக்குனர். இவரு இந்த படத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆழ்கடல் வரைக்கும் போய் டைட்டானிக் கப்பல் எந்த இடத்துல என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நிறையவே வச்சுட்டு இருந்தாரு. அந்த டைட்டானிக் கப்பல் செய்ய ஆன செலவை விட இவர் அந்த படம் எடுக்க ஆன செலவு தான் ரொம்ப அதிகம்.
பொதுவா நிபுணர்கள் கருத்து என்ன அப்படின்னா, ஒருவேளை நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து சிக்னல் கட் ஆயிடுச்சு அப்படின்னா, ரொம்ப சீக்கிரமே ரொம்ப நேரம் காத்திருக்காம, அடுத்த 1 மணி நேரத்திலேயே அந்த பயணத்த ரத்து செஞ்சு திரும்பி சேஃபா வர்றது தான் நல்லது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்களும் உங்களுக்கும் இதே மாரி ஏதாவது ஒரு அனுபவம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, கமெண்ட்ல கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. தேங்க் யூ வெரி மச். மறுபடியும் ஒரு திகிலான அல்லது மர்மமான சம்பவங்களோட உங்கள நான் மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.